பிரைஸ் தி லார்ட். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மெசேஜ் என்னன்னா, குடும்பத்தில் பிள்ளையின் கடமைகள் என்னென்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். இதை நம்ம ரெண்டா பார்க்க போறோம். என்னன்னா, பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். முதலாவது பிஃபோர் மேரேஜ் என்னென்ன அப்படி இருக்குன்றத நம்ம பார்த்தரலாம். கொலோசையர் 3:20, பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது அப்படின்னு அழகா கொடுத்திருக்காங்க. அப்போ பிள்ளைகளோட முதல் கடமை என்னன்னா, கர்த்தருக்கு பிரியமான காரியத்தை செய்தல். அது என்னது? கீழ்ப்படிதல் அப்படின்னு அழகா கொடுத்திருக்காங்க. சரி, இன்னொன்னு என்ன பண்ணணும் அப்படின்றத இப்ப பார்க்கலாம். நீதிமொழிகள் 1:8, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அப்படின்னு அழகா கொடுத்திருக்காங்க. சோ நம்ம பேரண்ட்ஸ் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணும் போது நம்ம அதுக்கு லிசன் பண்ணுகிறவங்களா இருக்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு ஒன்றும் தெரியாது போங்க அப்படின்னு சொல்லி நம்ம இக்னோர் பண்ணவே கூடாது. சோ இதெல்லாம் நம்ம பிஃபோர் மேரேஜ் கடைபிடிக்க வேண்டிய கடமைகளா இருக்கு. பிளஸ் ஒன்னு இருக்கு, அது பிஃபோர் மேரேஜும் செய்யணும், ஆஃப்டர் மேரேஜும் செய்யணும். அது என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் 30:11, தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசீர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு. சோ இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, பிஃபோர் மேரேஜ், ஆஃப்டர் மேரேஜ் நம்ம என்ன பண்ணக்கூடாது, நம்ம பேரண்ட்ஸை சபிக்க கூடாது. அவங்களை எப்பயுமே ஆசீர்வதிக்கணும். அவங்க சும்மா நடக்கும் போது காட் பிளஸ் யூ அப்படின்னு சொல்லலாம். அவங்க பர்த்டேக்கு காட் பிளஸ் யூ சொல்லலாம், அவங்க ஆனிவர்சரிக்கு காட் பிளஸ் யூ சொல்லலாம், இல்ல டெய்லி கூட காட் பிளஸ் யூ சொல்லலாம். சோ நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், இதை ஒரு வழக்கமா வச்சுக்கணும், காட் பிளஸ் யூ சொல்றத. இது நான் கடமையாவே இந்த இடத்துல நான் பாக்குறேன். இன்னொரு கடமையா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, இந்த சிப்ளிங்ஸ்க்குரிய ரிலேஷன்ஷிப் இந்த இடத்துல நான் கடமையா பாக்குறேன். சோ அது எங்க இருக்கு என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். லூக்கா 17:3, உங்களை குறித்து எச்சரிக்கையா இருங்கள், உன் சகோதரன் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் அவனை கடிந்து கொள், அவன் மனஸ்தாபப்பட்டால் அவனுக்கு மன்னிப்பாயாக அப்படின்னு அழகா கொடுத்திருக்காங்க. சோ மன்னிக்கிற குணம் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளோட சிப்ளிங்ஸ் தான் ஸ்டார்ட் ஆகும். லூக்கா 17:4 என்ன சொல்லுன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். அவன் ஒரே நாளில் 7 தரம் உனக்கு விரோதமாய் குற்றம் செய்து 7 தரமும் உன்னிடத்தில் நான் மனஸ்தாபப்படுகிறேன் என்று சொன்னால் அவனுக்கு மன்னிப்பாயாக என்றார். அப்போ எத்தனை வாட்டி அவங்க சாரி சொன்னாலும் கண்டிப்பா நம்ம என்னதான் பண்ணணும், ஃபர்கிவ் பண்ணி தான் ஆகணும். இது நம்ம பிஃபோர் மேரேஜும் பண்ணணும், ஆஃப்டர் மேரேஜும் பண்ணணும். சரி, இப்போ ஆஃப்டர் மேரேஜ் என்னென்னலாம் பண்ணணும்ன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம். நீதிமொழிகள் 23:22, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே அப்படின்னு ரொம்பவே அழகா கொடுத்திருக்காங்க. இது நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் செய்ய வேண்டிய காரியங்கள். சோ அப்பா ஏதாவது சொல்றாங்க, அம்மா ஏதாவது சொல்றாங்கன்னா கண்டிப்பா அவங்க வேர்ட்ஸுக்கு நம்ம என்ன பண்ணணுமா, செவி சாய்த்து அதைப்படி நடக்கிறவர்களா இருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்து என்னன்னா, அவங்களுக்கு வயசான பிறகு சில காரியங்களை அவங்க மறந்துடுவாங்க, இல்ல அவங்களுக்கு கொஞ்சம் குழந்தை போல தன்மைகள் வர ஆரம்பிச்சிடும். அப்ப உங்களுக்கு ஒன்னும் தெரியல அப்படின்னு சொல்லி அவங்களை அசட்டை பண்ணக்கூடாது. அந்த காரியத்தை என்னைக்குமே நம்ம பண்ணவே கூடாது. இதையும் அழகா பைபிளையும் கொடுத்திருக்காங்க. சரி, இப்படி ஒருத்தவங்களோட கடமைகள்லாம் நம்ம பார்த்துட்டோம். முதலாவது ஒரு புருஷனுடைய கடமை, அடுத்தது மனைவியின் கடமை, அப்புறம் பிள்ளைகளின் கடமைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். இப்ப ஃபைனல் ஒரு கன்க்ளூஷன் ஒரே வசனத்துல அழகா தெளிவா கொடுத்திருக்காங்க. அது என்னன்றத நம்ம பார்க்கலாம். மீகா 7:6, மனுஷனுடைய சத்துருக்கள் அவன் வீட்டார் தானே அப்படின்னு அழகா கொடுத்திருக்காங்க. சோ நம்ம கடமையை கரெக்டா பண்ணா நம்ம வீடு கண்டிப்பா கிறிஸ்துவுக்குள்ளாய் கட்டப்பட்டிருக்கும். அப்படி நம்ம பண்ணலன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்களே நம்மளுக்கு எனிமியா ஃபார்ம் ஆயிருவாங்க. இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டா கிறிஸ்துவுக்குள் நம்ம குடும்பம் கட்டப்படும். ஆமென்.